உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய சிவில் ரொட்டேட்டபிளா வரக்கூடிய வால் மவுண்ட் மாடல் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேருடைய வீடுகள்ல இன்னைக்கு எல்லாருமே ஸ்மார்ட் அண்ட் எல்இடி டிவி தான் யூஸ் பண்றோம். இத ஃபிக்ஸ்டு வாலா ஒரே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஒரு HDMI கேபிளோ இல்ல ஒரு AV கேபிளோ இல்ல ஒரு ஈத்தர்நெட் கேபிளோ USBயோ எதுவுமே நம்மளால போட முடியாது. ரொம்பவே கரெக்டா வாலுக்கும் அந்த இதுக்கும் ஃபிக்சேஷனுக்கும் கரெக்டா இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்பவே அன்கன்வீனியன்ட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சோ அந்த மாதிரி இல்லாம நீங்க மல்டி டைரக்ஷனா உங்களுடைய டிவியை டில் பண்ணி வாட்ச் பண்றதுக்கு கன்வீனியன்ட்டா வயர் எல்லாத்தையுமே அட்டாச் பண்றதுக்கு நீங்க ஸ்வில் அண்ட் ரொட்டேட்டபிளா இருக்கக்கூடிய இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வால் மவுண்ட்டை யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க பிக் பண்றதுக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல டிவி இன்ஸ்டாலேஷன் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்க கன்வீனியன்ட்டா சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு பெட்டரா இருக்கும். இல்லனா திரும்பவும் நீங்க வேற ஒரு பர்சனை கூட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த டிவி யூனிட் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ இது கம்ஃபர்டபிளாகவும் அன்கன்வீனியன்ட்டாகவும் இருக்கும். ஃபுல் மொமெண்ட் அண்ட் மோஷன் கேன்டிலிவர் மூவ்மெண்டோட தான் நமக்கு இந்த டிவி யூனிட்ஸ் எல்லாமே வருது. 32 இன்ச்ல இருந்து 55 அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மாடல் பெரிய சைஸா இருந்தா அதுக்கு சூட்டபிளா இருக்க மாதிரியான டிவி யூனிட் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த மாதிரி ரொட்டேட்டபிள் ஸ்வில் வால் மவுண்ட் நீங்க பிக் பண்ண கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஆனா காமன் ரேஞ்சா உங்களுக்கு 32 to 55 அப்படிங்கிறது கரெக்டாவே கிடைக்குது. பெரும்பாலும் அதை தாண்டி போகும்பொழுது நம்ம கண்டிப்பா டீடைல்டா டிஸ்கிரிப்ஷனை என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராடக்ட்டை பிக் பண்ணணும். இதை ஸ்வில் ஆங்கிள் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம், டில்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அத்தனை ஆப்ஷன்களுமே நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு டிவி ஸ்டாண்ட்ல அவைலபிளா இருக்கு. மைல்டு ஸ்டீல்ல பவுடர் கோட்டட் பண்ணிருப்பாங்க நான் ரஸ்டிங் பர்பஸ்க்காக. இதுக்கான ஃபாஸ்ட்னஸ், ஸ்க்ரூஸ், நட்ஸ், போல்ட் எல்லாமே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க பாக்ஸோடவே. இதுல வரக்கூடிய பெஸ்டான டிவி ஸ்டாண்ட் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ஹவு டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். டிவி ஸ்டாண்ட் லிவிங் ரூம் 75 to 75 mm 100 into 100 mm தாராளமா யூஸ் பண்ணலாம். மூவிங் டிவி வால் மவுண்ட் பிராக்கெட்டுங்க. இது பே சேவிங் ஃபார் மோஸ்ட் 12 to 26 அந்த மாதிரி வரக்கூடிய நிறைய ஸ்மால் பெரிய டிவி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். கம்ஸ் வித் பிளாஸ்மா ஃபிளாட் கர்வ்டு ஸ்கிரீன் டிவிஸோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 499 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 305 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ROSC டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். சூப்பர் ஹெவி டியூட்டி வால் மவுண்ட் பிராக்கெட்டுங்க. இது ஃபார் 23 to 43 இன்ச் டிவி 4K ஸ்மார்ட் டிவி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். சேஃப்டி லோடிங் வெயிட் இஸ் அப் 15 ஆல்மோஸ்ட் 50 kilograms வரைக்கும் வரும். ஆஃப் 100 solid dual arm heavy gauge steel construction ஆல பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 649 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 284 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ரிஷாஷி டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். டிவி பேஸ்ட் அண்ட் விசுவல் வால் பிராக்கெட்டோட வருது. வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஃபார் 17 to 32 இன்ச் LED அண்ட் LCD டிவிஸ் யூஸ் பண்ணலாம். மூவபிள் வால் ஹேங்கிங் டிசைன் ஹோம் அண்ட் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்மூத் ஆங்கிள் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் ஆப்டிமல் கம்ஃபர்ட் கண்டிப்பா இருக்கும். Amazon அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 649 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1699 rupeesக்கு வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Amazon டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். வால் மவுண்ட் ஃபார் 32 to 55 inches வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபுல் மோஷன் கேண்டிலிவர் LED LCD பிளாஸ்மா டிவி யூஸ்ஃபுல்லா இருக்கும். 6-way precision அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எஃபர்ட்லெஸ் செட்டப் அண்ட் மாடர்ன் மினிமலைசேஷன் பிளாக் கலர்ல கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 1079 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 100% வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல லயன்ஸ் டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். ஹெட் பிரீமியம் டிவி வால் மவுண்ட் பிராக்கெட்டா வருது. 14 இன்ச்ல இருந்து 43 இன்ச் வரைக்கும் ஸ்பிரிட் லெவலோட தராங்க. ஸ்டீல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஹோல்ட் அப் டு 20 kgs 44 lbs வரைக்கும் வருது. சிங்கிள் வுட் ஸ்டார்ட் டு கான்கிரீட் பிரிக் வால் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1090 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 308 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ரோபஸ்ட் டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். ஃபுல் மோஷன் கேண்டிலிவர் டிவி வால் மவுண்ட் மாடலா வருது. 32 to 60 inches LED HD ஸ்மார்ட் டிவி யூஸ் பண்ணலாம். யூனிவர்சல் ஹெவி டியூட்டி வால் மவுண்ட் ஸ்டாண்டுங்க. இது ஸ்வெல் ரொட்டேஷன் அண்ட் டில்ட் அட்ஜஸ்ட்மெண்டோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1306 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 75 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல கேஜெட் டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். வால் மவுண்ட் மூவபிள் ஸ்விவல் கார்னர் பேக் ரெஸ்டோட வருது. பவுடர் கோட்டட் பிளஷ் அண்ட் ஸ்ட்ராங் கேஜ் மெட்டல் பண்ணிருக்காங்க. கீப் யுவர் வேல்யூபிள் எல்இடி டிவி ஸ்கிரீன் சேஃப். ஸ்விவல் 180 டிகிரி டில்ட் மூவபிள் கார்னர் மவுண்டோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 1509 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2700 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. First placeல நார்த் பயோ டிவி வால் மவுண்ட் பத்தி பார்க்க போறோம். 6-way swivel tilt wall mount 32 to 60 inches வரைக்கும் வரும். ஃபுல் மோஷன் கேண்டிலிவர் LED LCD அண்ட் பிளாஸ்மா டிவிக்கு யூஸ் பண்ணலாம். வேசா கம்ப்ளைண்ட்ஸ் 100x100 400x400 mm வரும். கம்ஸ் வித் அலாய் ஸ்டீல் மெட்டீரியல் மேட் பண்ணிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 1509 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4414 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த டிவி வால் மவுண்ட் எல்லாத்தையும் Flipkart and Amazon அந்த இடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இருக்கேன். Until signing off, Jay Baba. See you. Have a nice day.